ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன வீடியோனா, நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் கட்டில் ஃபிஷ் போனை பற்றி ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு. அதுக்கு ஏற்றாப்புல நீ கட்டில் ஃபிஷ் போனை ஒரு இதை ஃபுல்லாக காலி பண்ணி தின்னு முடிச்சிருச்சு. செகண்ட் இதை தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு சவுண்டு கேட்கும், அது கொய்க்கிற சவுண்டு கேட்கும். கீழே உள்ளதும் குறைச்சிக்கிட்டு இருக்கு, மேலே உள்ளதும் குறைச்சிக்கிட்டு இருக்கு. கீழே உள்ளது டபுள் ஃபேக்டர் அல்பினோ, மேலே உள்ளது ஸ்கை ப்ளூ. ரெண்டுமே மேலு தான், அது குறைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த எல்லோவும் மேலு தான், அதுவும் சாப்பிடும், நல்லா சாப்பிடும். அது வந்து ஃபீமேலு. இந்த ஒயிட் கலரும் அந்த ப்ளூ கலரும் உள்ளது வந்து ஃபீமேலு. அது இன்னும் எக் லே பண்ணலை, ஆனால் எக் லே பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, மேட்டை ஆயிடுச்சு. அந்த பார்ட்டில் அது யூஸ் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. இது வந்து அந்த ஸ்கை ப்ளூவோட பேர். எக் லே பண்ணியிருக்கு, 5 எக் லே பண்ணியிருக்கு, ஹேட்ச் பண்ணியிருக்கு. 2 இது ஹேட்ச் ஆகி உள்ளே இருக்குது. இது நல்லா அடகாக்கும். அந்த மேலே பொறுத்தளவு மேட் பண்ண மட்டும்தான், பாக்கி இதுக்கு ஃபுட்டு கொண்டு போகிறது எல்லாமே ஃபீமேல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுவரையும் நான் இந்த கேஜிக்குள்ளே வந்து வீடியோ எடுத்தே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு கேஜிக்குள்ளே வீடியோ எடுக்கிறேன். ஏன் இதுக்குள்ளே கேஜிக்குள்ளே வீடியோ எடுத்தே இல்லை அப்படின்னா, இந்த கேஜை பொறுத்தவரை நம்மளாம் ரெடி பண்ணோம். ஸோ அதனால் இது உள்ளே கை விட்டு எடுக்கிறப்ப நம்ம கையெல்லாம் கிழிக்குது, அதனால நான் எடுத்ததே இல்லை. இப்போயுமே கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. சரி, இருந்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா சாப்பிடுது பாருங்கள் கட்டில் ஃபிஷ் போனை பொறுத்தளவு. ஸ்பெசிஃபிக்காக கட்டில் ஃபிஷ் போனை பற்றி நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறேன். போன டைமே சொன்னேன் கட்டில் ஃபிஷ் போனை பற்றி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி. எடுக்க சுச்சுவேஷன் இல்லாமல் இருக்குது, நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு போடுறேன். கீழே உள்ளதும் சாப்பிட்டுட்டு இருக்கு, மேலே உள்ளதும் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். ஒரே கட்டில் ஃபிஷ் போனை நான் சென்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் ரெண்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கீழே உள்ள இதுக்கு போயிடுவோம். இப்போ நம்ம கீழே வந்துட்டோம். கீழே உள்ளது மேலே சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. இந்த மேலே பொறுத்தளவு நல்ல மேல் தான் சொல்லலாம். ஏன்னா உள்ளே உள்ளது இது ஃபீமேலுக்கு தான் பறந்து போகுது. இந்த ஃபீமேலு உள்ளே தான் இருக்கும். இதுக்கு ஃபுட்டு எல்லாமே கொண்டு போகிறது மேல் தான் உள்ளே கொண்டு போவோம். 2 சிக்கு தான் இருக்குது, இன்னும் 1 ஹேட்ச் ஆகாமல் இருக்குது. மொத்தம் 5 ஏக்கு இதுவும் லே பண்ணிச்சு. மேலே உள்ள மாதிரி இதுவும் 5 ஏக்கு லே பண்ணிச்சு. 2 சிக்கு வந்து இது டெத் ஆயிடுச்சு, ஹேச்சிங் ஆகி டெத் ஆயிடுச்சு. இன்னும் 1 இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து நேற்றே ஹேட்ச் ஆகிருக்கணும். லாஸ்ட் ஏக்குங்க நல்லா லேட் ஆகும்னு சொன்னாங்க, அதனால் பொறிக்காமல் இருக்குது. ஆனால் உள்ளே நான் கூட நினச்சேன் நம்மையில் இது மாதிரி வராது, அந்த ஒயிட் கலரில் உருண்டை உண்டையாக இருக்குது பாருங்க, அது மாதிரி நம்மையில் வராது அப்படின்னு நினச்சேன். நம்மளோட இதுவும் அது மாதிரி தான் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக எல்லா பட்ஜெட்ஸுமே அந்த மாதிரி தான் பண்ணும் போல், நம்ம இலையுமே பண்ணியிருக்கு. இது ஒன்றும் அவ்வளோக்கு டேட்டியாக இல்லை. ஆனால் மேலே உள்ள பார்த்தோன்னா கொஞ்சம் டேட்டியாக ஈரப்பதமாக தான் இருக்குது, டேட்டியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கிளச்சிக்கு அது பானையை நம்ம க்ளீன் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும் போல். கீழே வந்து தண்ணி வச்சுருக்கேன். இது குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கல, ஆக்சுவலாக குடிக்கிறதுக்கு தனியாக இங்கே தண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் ஏக்கி வச்சோன்னா மேலே உள்ளதை குளிச்சிச்சு, கீழே உள்ள குளிக்கிறதுக்கு சுச்சுவேஷன் இல்லாதனால சரி குளிக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது நல்ல பேர் தான். இது ரெட் ஐ அல்பினோ வந்து ரெட் ஐ மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக தெரியல, சின்ன கலர் இதாக இருக்குன்னா ரெட் ஐ மாதிரி தெரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தா தான் தெரியும். நெக்ஸ்ட் வீக்கில் நமக்கு அதுலேயும் இன்னும் ஒரு 3 எக் இருக்குது, இதுலேயும் இன்னும் 1 எக் இருக்குது. ஹேட்சாக என்னங்கிறது நமக்கு கரெக்டாக அப்டேட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மேலே உள்ள இதை பார்த்தா ஆக்சுவலாக நெக்ஸ்ட்டு கிளச்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி சொல்கிறேன்னா இப்போயே வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போயே கொஞ்சிக்கிட்டு இருக்கு, மேட்டாகிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. மேலே பொறுத்தளவு இந்த மேல் வந்து எந்த யூஸுமே இல்லை. அதுதான் ஃபீமேல் தான் அதுக்கு ஃபுட்டு கொண்டு போகிறது, சிக்ஸை பார்த்துக்கிறது, ஃபுட்டு கொண்டு போய் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டு அப்படியே கீழே உள்ளது அது ஹேட்ச் பண்ணி எக் லே பண்ணுறது மட்டும்தான் ஃபீமேலோட வேலையாக இருக்குது. கீழே உள்ளதில் பேலன்ஸ் எல்லா ஒர்க்குமே இந்த இதான் பார்த்துக்கிட்டு இருக்கு, மேல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நல்ல பேர்னு சொல்லலாம். கட்டில் ஃபிஷ் போனை தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனால் கட்டில் ஃபிஷ் போனை சாப்பிட்றது எல்லாமே மேல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸ்கை ப்ளூ, எல்லோ, ஒயிட்டு, இது 3 தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுவரையும் ஃபீமேல் சாப்பிட்டு நான் பார்க்கவே இல்லை. நேற்று வந்து கீரையோட காம்பு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டுச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக டஸ்ட்டு, அவ்வளோ டஸ்ட்டு போட்டு அசிங்கமாக இருக்குது. அது எடுக்கலை, பார்க்கறதுக்கு அருவருப்பாருன்னு சொல்லி நான் எடுக்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்,
நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.